சேத்தனாவோட ஸ்கூலுக்கு வந்திருக்கோம். இப்போ ரொம்ப காலத்துக்கு அப்புறம் ஸ்கூலை பார்க்குறாங்க. சேத்தனா ஆமாம், உங்கள் ஸ்கூல் தான் பார்த்துட்டு தான் இருக்கோம். என்ன ஆச்சு ஸ்கூலு? ரொம்ப பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷமாக வரீங்க. எதுக்கு? ஏன்? ஏன் திறக்கலையா? அப்போ உள்ளே போக வேண்டியதானே? ஓ, இந்த வருஷமாவது ஸ்கூலுக்கு போயிடலான்னு சந்தோஷமா இருக்கா? விரட்டினதுக்கு அப்புறம் ஸ்கூலுக்கு போயிடலாமா? சரி சரி, சீக்கிரம் போயிடலாம், நோ ப்ராப்ளம். சரியா? இங்கே வந்தால் நான் அப்பா உனக்கு பிள்ளையார் கோயிலில் வந்து சாமி கும்பிட்டுட்டு இங்கே போவோம்ல. ஓகே, சூப்பர். அது வேறு காமிக்கணுமா? சரி, ரைட்டு, ஓகே, காமிச்சிடலாம். ஓகே, சூப்பர், சீக்கிரம் வரா.